Hi everyone, welcome back to my channel. In this video, we will talk about how to choose concealer. So, that's what we will talk about. So, now we have concealer is a very important part. So, concealer, we will skip the foundation, we will skip the concealer because it is easy to go, or quick look, we will apply the concealer and powder set. That's why we will apply the coverage. Even if we apply base makeup, foundation, like BB cream, we apply the concealer and add it. This is a beautiful and flawless finish. So, in this video, I will how to choose concealer. So, that's a video that I will show you. So, how to choose concealer. So, if you choose the concealer, you will work on the video. And also, I will show you concealer recommendation. So, this is very affordable. I will try it. Beginners and others are the so, the quality, quantity, amazing. Decent and staying power, nalla waterproof long lasting on the so and the concealer on the cartapara. So Adapati Patina, Namanik in the video, Adapatana Mandur Pakaprom, so how to choose a concealer. So you pretty near the Kandipa follow up any concealer on the check pending if you can Kandipa use Plarco. So tip number one, Yena Bisuli Patina, choose a concealer that suits your skin tone. So Adon Trampamukim. First on the Patina, putting our concealer on the top. Buy பண்றீங்க இல்லட்ட ஒரு கன்சீலர் வந்து நீங்க வாங்குறீங்க அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்க ஸ்கின் கலருக்கா இருக்கணும். இப்போ நீங்க ஃபவுண்டேஷன் எப்படி உங்க ஸ்கின் ஷேடுக்கு அந்த மாதிரி வாங்குறீங்களோ அதே மாதிரி கன்சீலர் வந்து பாத்தீங்கன்னா உங்க ஸ்கின் ஷேடுக்கு அந்த மாதிரி வந்து இருக்கணும். அது வந்து ரொம்ப வந்து முக்கியம். அப்பதான் உங்களுக்கு நேச்சுரல் ஃப்ளாலஸ் சீம்லெஸ் ரிசல்ட்டா உங்களுக்கு வந்து இருக்கும். ஸ்கின்னும் பாக்க உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த நேச்சுரல் கவரேஜ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ சப்போஸ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க ஷேட் இல்லாம கொஞ்சம் டிஃபரண்ட் ஷேட் போனீங்க அப்படினா உங்களுக்கு ஆர்டிஃபிஷியலா கண்டிப்பா உங்களுக்கு வந்து தெரியும். Choose நான் எப்படி சொல்லுவேன் உங்க skin tone எக்ஸாக்ட்டா choose பண்ணிக்கிறங்க இல்லடா உங்க skin tone விட one shade lighter-ஆ நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறங்க அது வந்து ரொம்ப முக்கியம் இதுதான் வந்து என்னோட டிப் நம்பர் 1 சோ டிப் நம்பர் 1 வந்து இந்த கரெக்ட்டான ஷேட் வந்து சாய்ஸ் பண்றது டிப் நம்பர் 2 என்ன அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா blend your concealer really well. So makeup la enda or makeup namm vandu eduthalume pathina blending is the key for makeup especially namakku concealer namakku particular varumbodhu pathina namma vandu brush sponges la namakku vandu irukudhu but enna porutha varaikkum na vandu finger da na vandu enoda concealer ku na vandu blending ga na vandu use pannuven because na finger use pannumbodhu and the skin oda warmth undu pathina nallava blend out panni or even flawless and beautiful coverage vandu kudukum or natural seamless finish vandu kudukum so na vandu neenga brush use pandranum pannikalam ungalku appdi suppose application theriyala ungalku vandu suppose appdi vandu idha ungalku vandu theriyala adha eppadi apply pannum theriyala neenga fingers use panni neenga vandu apply pannikalam so nalla blend um panikringa adha romba mukkiyam neenga fingers la use pannalum adu unga skin oda merge aayi nalla blend aagiranum appo dhaan or natural seamless blendable finish ungalku vandu kudukum so adu vandu concealer particularly neenga vandu choose panikiranum so adanal neenga vandu use panna bodhu kandipa concealer vandu nalla blend out panikiranga appo dhaan or natural finish ungalku vandu kedaikum tip number 3 enna appdi solli pathina start with a thin layer so ipo neenga vandu enna appdi solli pathina tip number 3 enna solringa start with a thin layer so neenga concealer edukkume ipo over apply panna koodadhu ipo or sila verla paakrom appdi solli pathina v podranga u podranga concealer la w podranga enna namo podranga appala kedaiyadhu concealer ingadhu enna appdi solli pathina nama vandu highlighting concealer nu solli irukku adha nama separate part nama vandu paapom but normal nama skin makeup concealer vandu cover pandradhukaga nama vandu use pandradhu so appdi nama use pannum bodhu vandu pathina nama vandu concealer use pannum bodhu நம்ம வந்துட்டு அந்த ஒரு இது ஸ்டார்டிங்கில் நம்ம தின்னாக வந்து வச்சுக்கிறோம் அந்த ஒரு இதுதான் கண்டிப்பாக வேணும் தின்னாக வச்சு பிளெண்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பில்டப் பண்ணிக்கலாம் எடுக்கவுமே நம்ம ரொம்ப ஓவராக போயிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு சீக்கிரத்திலே கேக்கி அந்த பேச்சி ஆயிரும் பிகாஸ் நமக்கு அண்டர் ஏரியாவில் கொஞ்சம் ஸ்லைட் ரிங்கிள்ஸ் நமக்கு வந்துட்டு இருக்கும் தின் டெலிகேட்டான ஏரியா ஸோ கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு ஆயிலி ஸ்கின்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும் ஸோ அந்த அந்த டைமில் அந்த லைனில் போய் செட்டில் ஆயிரும் நீங்கள் பவுடர் போட்டாலுமே கூட கரெக்டாக உங்களுக்கு ஆயிலி ஆயிரும் ஸோ அதனால் நீங்கள் தின் லேயர் வந்து அப்ளை பண்ணிவிட்டு போதிய அளவு அதுக்கு மேலே பில்டப் பண்ணிக்கிறங்க எடுக்கவுமே எக்ஸஸ் வந்துட்டு போக வேணாம் ஸோ இது வந்து என்னோட டிப் ஸோ டிப் நம்பர் 4 என்ன அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா டோன்ட் அப்ளை அவர் கன்சிலர் ஒன்லி டோன்ட் அப்ளை கன்சிலர் ஒன்லி ஆன் யுவர் அண்ட்ரோ ஏரியா ஸோ இப்போ நம்ம கன்சிலர்னா அண்ட்ரோ ஏரியா தான் ஞாபகம் வருது அப்படின்னு நம்ம வந்துட்டு நினச்சி நம்ம யூஸ் பண்ணக்கூடாது கன்சிலர் வந்து நம்ம அண்ட்ரோ ஏரியாவுக்கு நம்ம டார்க் சர்க்கிள் நேச்சுரலாக நமக்கு வந்துட்டு இருக்கும் ஸோ அதை கவர் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறது ஸோ கன்சிலர் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த அண்ட்ரோயிஸையும் கவர் பண்ணிவிட்டு ஸ்கின்னில் எந்தெந்த இடத்துல ஸ்பாட்ஸ் பேச்சஸ் இருக்குதோ அந்த இடத்துல நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கிறோம் பிகாஸ் நம்ம வந்து இது ஸ்கின் ஷேடுக்கு தகுந்த மாதிரி கன்சிலர் தான் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஸ்பாட்ஸ் இருக்கிற ஏரியா அப்புறம் அந்த அண்ட்ரோய் சர்க்கிள் அப்போ வேறு எங்கெங்கே டார்க்னஸ் இருக்குது அந்த இடத்துல நல்லாவே நீங்கள் பிளெண்ட் பண்ணிக்கிறோம் பிகாஸ் நம்ம ஸ்கின் ஷேட் பிகாஸ் நமக்கு ஃபவுண்டேஷனும் ஸ்கின் ஷேடாக இருக்கும்
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கன்சிலரும் ஸ்கின் சைடாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே மாதிரி ஈவனான ஃப்ளாலெஸ் பேஸாக இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு பார்க்க ஒரே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ அதனால் அன்ரைஸில் மட்டும் நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணாமல் இந்த மாதிரி இடங்கள்லையும் நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அது வந்துட்டு ரொம்ப முக்கியம். வேறு எந்த இடத்துல பிக்மெண்டேஷன், டார்க் பேச்சஸ், பிளெமிஷஸ், அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆக்னி இந்த மாதிரி இடத்துலாம் நீங்கள் வச்சு ஃபிங்கர் வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிறாங்க கன்சிலர் வந்துட்டு. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபிங்கர்ஸோ ப்ரெஷ்ஷோ, என்னை பொறுத்தவரைக்கும் ஸ்பாஞ்ச் ப்ரெஷ் கொஞ்சம் இதாக இருக்கும், ஸ்பாஞ்ச் என்னை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் அப்சார்ப் ஆகும், ப்ராடக்ட் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். பட் நான் ஃபிங்கர்ஸ் நல்லா க்ளீனான ஃபிங்கர்ஸ் வந்து நல்லா வச்சு நான் பிளெண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதுதான் வந்துட்டு என்னுடைய டிப் நம்பர் 4. ஸோ கன்சிலர் அண்ட்ரையில் மட்டும் அப்ளை பண்ணாமல் ரிமைனிங் டார்க் பேச்சஸ் பிக்மெண்டேஷன் இருக்கிற ஏரியாவில் உங்கள் ஸ்கின் ஷேட் கன்சிலர் அப்ளை பண்ணிங்கன்னா நல்ல ஒரு கவரேஜ் வந்துட்டு கிடைக்கும். ஸோ டிப் நம்பர் 5 என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யூஸ் அ வாட்டர் ப்ரூஃப் கன்சீலர். ஸோ நீங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ பிகினர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல் கவரேஜ் கன்சீலர் வந்துட்டு போகிறனாலும் போய்க்கலாம், இல்லாட்டா மீடியமான கன்சீலர் நீங்கள் போகிறனாலும் போய்க்கலாம். உங்களுக்கு லைக் ஃபார் எக்ஸாம்பிள் மேபிளின், லாக்மி இந்த மாதிரி பிராண்ட்ஸில் உங்களுக்கு வந்துட்டு இருக்குது, ரெவ்லான், கலர்பார், ஃபேஸஸ் கனடா இந்த மாதிரி பிராண்டில் உங்களுக்கு வந்துட்டு இருக்குது. அஃபோர்டபுள் பிராண்டில் வேணா யூ கேன் ட்ரை ஃப்ரம் இன்சைட் காஸ்மெட்டிக்ஸ், மார்ஷ் அண்ட் ப்ளூ ஹெவன் பிராண்டில் உங்களுக்கு வந்துட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான அஃபோர்டபுளான கன்சிலர் தான் காட்ட போகிறேன். அதுக்கு மாதிரி நான் சொல்கிறேன் வாட்டர் ப்ரூஃப் கன்சிலர் ஏன் நான் யூஸ் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாங் லாஸ்டிங் இருக்கும், ஃப்ளாலஸ் ரிசல்ட்டாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும், ரொம்ப பிளெண்டபிளாக உங்களுக்கு வந்து நேச்சுரல் சீம்லெஸ் ஃபினிஷ் கொடுக்கும். ஸோ ரொம்ப நேரத்துக்கு உங்களுக்கு வந்து ஸ்டேயிங் பவர் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும் வாட்டர் ப்ரூஃப் கன்சிலர் யூஸ் பண்ணும்போது. அதே மாதிரி நீங்கள் ஃபேஸில் தண்ணி பட்டாலோ உங்களுக்கு ஸ்வெட் ஆகும்போதோ அது வந்துட்டு பார்த்திங்கன்னா கரையாது. ஸோ உங்களுக்கு அப்படியே வந்து ஃபிக்ஸாக இருக்கும். அதனால தான் வாட்டர் ப்ரூஃப் கன்சிலர் யூஸ் பண்ண சொல்கிறேன். ஸோ இப்போ மோஸ்ட்லி வர கன்சிலர் எல்லாமே வந்துட்டு ஓரளவு டீசெண்டான வாட்டர் ப்ரூஃபாக தான் இருக்குது. பட் கம்ப்ளீட் வாட்டர் ப்ரூஃப் நம்ம யூஸ் பண்ணும்போது அது ஒரு நல்ல ரிசல்ட்டாக நமக்கு வந்துட்டு இருக்கும். இல்லைன்னா நீங்கள் நார்மல் வாட்டர் ப்ரூஃப் கன்சிலர் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஒரு ப்யூட்டிஃபுல்லான கன்சிலர் தான் காட்டப்போகிறேன், இந்த ப்ளூ ஹெவன்லேருந்து இந்த ஃப்ளாலெஸ் லிக்யூட் கன்சிலர். ஸோ ஒரு சூப்பரான கன்சிலர், டெஃபினெட்லி ஐ ரெக்கமெண்ட் திஸ் கன்சிலர். டீசெண்டான ஸ்டேயிங் பவர், நல்ல குவாலிட்டி, நல்ல குவான்டிட்டி, நல்ல கவரேஜ் வந்து கொடுக்குது, ஸ்கின்னை ட்ரை அவுட் பண்ணாது, அண்ட்ரோ ஏரியா நல்லா மாய்ஸ்சரைஸாக அவங்களுக்கு வந்து வச்சிருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி அமேசிங்காக இருக்குது. ஸோ இந்த ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 170 ருபீஸ். ஸோ நிறைய ஷேட்ஸில், 6 ஷேட்ஸில் உங்களுக்கு வந்து வருது. இதை பற்றி நான் செப்பரேட்ரி உங்களுக்கு வந்துட்டு போடுறேன். இன்னும் ஷேடு கொண்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா இன்னர் பேக்கேஜிங் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஐ கேப்சரிங் அட்ராக்டிவ் பேக்கேஜிங்காக இருக்குது, ரீசெண்டாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் வருது உங்களுக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான கன்சிலர். ஸோ இந்த கன்சிலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் ப்ளஸ் வந்து ரொம்ப ரொம்ப லைட் வெயிட். ஸோ அது வந்துட்டு உங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த கன்சிலர் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஷேடு வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஹனிங்கிற ஒரு ஷேடு. ஸோ அந்த ஹனிங்கிற ஷேடு தான் வந்துட்டு என்னுடைய ஒரு ஷேட். ஸோ நான் வந்துட்டு மீடியம் டு டஸ்கி ஸ்கின், அதனால் எனக்கு இது ரொம்ப வந்துட்டு பர்ஃபெக்ட் மேட்சாக எனக்கு வந்துட்டு இருக்குது. ஸோ நீங்களும் செக் பண்ணி வந்து வாங்கிக்கிறங்க. பட் இவ்வளோ அஃபோர்டபுள் ப்ரைஸில் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கன்சிலர் நான் இப்போ இதை பற்றி செப்பரேட்டிவ் நான் வந்துட்டு உங்களுக்கு போடுறேன், எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நான் ஒரு வீடியோவில் செப்பரேட்டாக போடுறேன். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணணும். ஸோ இதுதான் என்னுடைய கன்சிலர் டிப்ஸ், ஹவு டு சூஸ் அ ரைட் கன்சீலர். ஸோ நீங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா க்ரீம் கன்சிலரும் போய்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் டிப் நம்பர் 6 சொல்கிறேன், சூஸ் அ கன்சிலர் அக்கார்டிங் டு யுவர் ஸ்கின் டைப். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஆயிலி ஸ்கின்னாக இருக்கிறீங்கனா யூ கேன் கோ இட் ஃபார் லிக்யூட் கன்சிலர். நீங்கள் ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு க்ரீம் கன்சிலர் போய்க்கலாம். காம்பினேஷன் ஸ்கின்னாக இருக்கிறீங்க, நார்மல் ஸ்கின்னாக இருக்கிறீங்கனா லிக்யூட் கன்சிலர் நீங்கள் வந்துட்டு போய்க்கலாம். டிபெண்ட் பண்ண அது உங்கள் ப்ரெஃபரன்ஸ் தான். பட் இந்த கன்சிலர் வந்து எல்லா ஸ்கின் டைப்ஸுமே யூஸ் பண்ணிக்கலாம். பிகாஸ் இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னை வந்து ட்ரை அவுட் பண்ணாது. இது வந்துட்டு அது சேம் டைம் எல்லாம் டோய் ஃபுட் அப்ளிகேட்டோடு உங்களுக்கு வந்துட்டு வருது. அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த கன்சிலர் வந்துட்டு உங்களுக்கு உங்கள் ஷேடு கிடைக்கல அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு இதை விட ஒன் ஷேட் லைட்டாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிராண்டில் இல்லை, எந்த பிராண்டில் வாங்கினாலும் உங்கள் ஷேடுக்கு வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஒன் ஷேட் லைட்டாக நீங்கள் வந்துட்டு போய்க்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கன்சிலர் வந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா எஸ் நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி அஃபோர்டபுள் கன்சிலரை செக் பண்ணி பாருங்கள். அப்படி உங்களுக்கு இல்லை அப்படின்னா நான் சொன்ன மாதிரி வேறு பிராண்டில் வந்துட்டு பாருங்கள். ஸோ நீங்கள் வந்துட்டு ஸோ இந்த கன்சிலர் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி எல்லா ஸ்கின் டைப்ஸுமே இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு செமி மேட் ஃபினிஷ் தான் கொடுக்குது, பட் நல்லா பிளெண்ட் ஆயிடுது, நல்ல ஒரு டீசெண்டான கவரேஜ் கொடுக்குது. இது பில்டபிள் தான், நீங்கள் வந்துட்டு ஒன்ஸ் அப்ளை பண்ணிவிட்டு கவரேஜ் பார்த்தனா நீங்கள் பில்டு பண்ணிக்கலாம். ஸோ நல்ல ஒரு கன்சிலராக இது வந்துட்டு ஒர்க் ஆகுது. ப்ராக்டிஸாக இருக்கட்டும், பிகினர்ஸாக இருக்கட்டும், அதர்ஸாக இருக்கட்டும், அஃபோர்டபுள் ப்ரைஸில் நல்ல கன்சிலர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாம். டெய்லி யூஸ்க்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதர் ஃபங்க்ஷனல் பார்ட்டி மேக்கப்னால் ரொம்பவே இந்த கன்சிலர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஆயில் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம், இல்லாட்டா நீங்கள் மோஸ்ட்லி லிக்விட் கன்சிலர் நீங்கள் வந்துட்டு போய்க்கலாம். இப்போ இருக்க ஒரு கன்சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் இன்க்ரீடியன் இன்ஃபியூஸரான கன்சிலர் உங்களுக்கு வந்துட்டு வருது. ஸோ மேபிளோட ஃபிட்மி கன்சிலரும் எல்லா ஸ்கின் டைப்ஸும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏஜ்ரிவன் கன்சிலர் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஸ்கின் டைப்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். மேபிளோட ஏஜ்ரிவன் கன்சிலர், ஸோ இந்த லோரியலில் இருக்குது இன்ஃபாலிபிள் கன்சிலர், ஸோ அதெல்லாம் ஆயிலி ஸ்கினுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி நிறைய இருக்குது. கலர்பாரோட ஃபுல் கவரேஜ் கன்சிலர், ஸோ இந்த மாதிரி இருக்குது. கன்சிலர் பொறுத்த வரைக்கும் நம்ம பேஸ் வந்து கரெக்டாக வந்து ப்ரெப் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்கின் ப்ரெப், அதாவது இப்போ ட்ரை ஸ்கின்னா நல்ல ஒரு
cream moisturizer, oily skin or gel based moisturizer. நீங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணீங்க அப்படினா skin base உங்களுக்கு நல்லா build up பண்ணிட்டனால அந்த skin prep வந்து நல்லா build up பண்ணிட்டாலே makeup apply பண்ணும்போது உங்களுக்கு அந்த base makeup வந்து உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். So இதுதான் என்னோட tips how to choose a concealer. கண்டிப்பா இது யூஸ்புல்லா இருக்கும் நினைக்கிறேன். Hope I think இந்த வீடியோ அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்புல்லா இருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க and also subscribe to my channel. Subscribe பண்ற பக்கத்துல இருக்க bell button press பண்ணி அதுல ஆல்ங்கற ஆப்ஷன் இருக்கும். அத click பண்ணுங்க. அப்பதான் நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது நோட்டிபிகேஷன் சேரும். அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இது இந்த டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லா ஏஜஸுமாக இருக்கட்டும், எல்லா ஸ்கின் டைப்ஸாக இருக்கட்டும், எல்லா ஸ்கின் டோன்ஸாக இருக்கட்டும், கன்சிலர் நீங்கள் சூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு சூஸ் பண்ணணும். இப்படி சூஸ் பண்ணி கன்சிலர் நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணும்போது ரொம்ப நல்ல ஒரு ஃப்ளாலஸ் சீம்லெஸ் நேச்சுரல் ஃபினிஷ் வந்து கொடுக்கும். அட் த சேம் டைம் ரொம்ப உங்கள் பியூட்டிஃபுல்லான ஒரு ஃப்ளாலஸ் பேஸ் உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு நான் சொன்ன இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கன்சிலர் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ டவுட் இருந்தால் கமெண்ட்டில் இருந்த கேளுங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். டேக் கேர், ஸ்டே சேஃப் அண்ட் பாய் பாய்.